வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது கனஜீவாமிர்தம். இதை எங்கே எப்படி எடுக்கிறோன்றது இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதான் கனஜீவாமிர்தம். கனஜீவாமிர்தம் முக்கிய நுண்ணுயிரி வளர்ச்சி ஊக்கி. இதை பொதுவாக நாங்கள் வருஷத்துக்கு 2 முறை சேகரிப்போம். ஜனவரி, ஜூன் 2 மாதம் மழை வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் இதை எடுக்க ஆரம்பிச்சிடுவோம். பொதுவாக எங்கள் பண்ணையில் மாடுங்களை கட்டி போடுற பழக்கம் கிடையாது. பால் கறக்கிற நேரம் மட்டும்தான் மாடுங்களை கட்டி போடுவோம். மற்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் இங்கே சுற்றிட்டுருக்கோம். இதுங்க போடுற சாணமும் மாட்டு கோமியமும் தான் இந்த கனஜீவாமிர்தமாக மாறுது. இந்த வகையான ஃபெர்டிலைசர் அதிகப்படியான செலவு கிடையாது. மற்றபடி மண்ணோட தன்மையை எந்த வகையிலும் பாதிக்காது. மண்ணை ஆரோக்கியமாக மண்புழு உற்பத்தி திறன் ஜாஸ்தியாக நல்ல உதவி பண்ணுது. கனஜீவாமிர்தத்தில் நீர் பட்ட உடனே தான் நுண்ணுயிரி உற்பத்தி அதிகரிக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது மண் கிடையாதுங்க, மாடோட சாணமும் கோமியமும் கலந்த 100% ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். இதை தான் நாங்கள் எங்கள் தோப்புக்கு, நிலத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறோம். மரத்துக்கு 2 கிலோவும் ஏக்கருக்கு 400 கிலோ வீதமும் கொடுக்கலாம். பால் விற்பனையில் வர வருமானத்தை விட இதில் எங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்குது. யூரியா, டிஏபி, பொட்டாஷ் போன்ற ஃபெர்டிலைசர்ஸ்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. நாங்கள் 100% ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். இது 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி இதை எங்களுக்கு தேவைக்கு போக மீதமுள்ள எல்லாத்தையும் பேக்கில் ஸ்டோர் பண்ணி ஒரு இடத்துல சேஃபாக வைப்போம். இது எப்போ இதோட திறன் ஜாஸ்தி ஆகும்னா, இதில் தண்ணீர் பட்டால் தான்